ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாம் எங்கே இருக்கோன்னா ஊட்டி பஸ் ஸ்டாண்டில் இருக்கோங்க. ஸோ ஊட்டிக்கு நீங்கள் பேக் பேக்கராக வந்தீங்கன்னா எப்படி ஸ்டே கண்டுபிடிக்கிறது, எப்படி ஊரை சுற்றி பார்க்குறது, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க ஒரு குயிக்காக ஒரு லுக் போயிடலாம். டூர் கைடு மாதிரி வச்சுக்கோங்க இந்த வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பா கணேஷா சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் புது வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க குயிக்காக போய் ஊட்டி டவுனை சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டி பஸ் ஸ்டாண்டில் இருக்கோங்க. ஊட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் கர்நாடகாக்குள்ளே போனாலும் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸஸ்ஸு லைக் நார்மல் கர்நாடகா சாரிகே பஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்கும். ஐராவத் மாதிரி பஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஹாசன், மைசூர், பெங்களூரெல்லாம் ட்ராவல் பண்ணலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எஸ்சிடிசி பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு இந்த மாதிரி எந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கு வேணாலும் உங்களுக்கு ஊட்டியிலிருந்து, ஊட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. அது போக உங்களுக்கு லோக்கலில் நீங்கள் லைக் லோக்கல் பஸ்ஸில் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் அப்படின்னா லோக்கல் பஸ்ஸஸும் உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட்குள்ளேயே வரும். இங்கே பாருங்கள், கீழ்குந்தா, கெத்தை இந்த மாதிரி ஏரியாவுக்கு நிறையா பேர்கள் நமக்கு வாயிலே நுழையாது. பட் தென் அஸ் அ பேக் பேக்கர் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், ஆஃப் பீட் லொக்கேஷன்ஸ் பார்க்கணும், லைஃப் ஸ்டைல் பார்க்கணும், ஊட்டியோட வில்லேஜ் லைஃப் ஸ்டைல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் இந்த மாதிரி லோக்கல் பஸ்ஸஸ் எடுத்துகிட்டு போகலாம். நிறைய வில்லேஜஸ்க்கு இங்கேருந்து பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்குள்ளேயே உங்களுக்கு தேவையான அம்யூனிட்டிஸ், ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கான அம்யூனிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ வாங்க நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே போயிட்டு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்த உடனேவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குங்க. உங்களுக்கு லோக்கலில் பொட்டானிக்கல் கார்டன் அது மாதிரி பிளேசஸ்க்கெல்லாம் போகணுன்னா நீங்கள் ஷேர் ஆட்டோ எடுத்துக்கலாம். டாக்ஸிஸும் அவைலபிளாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் ஊட்டி டவுனோட மெயின் சர்க்கிள், ராஜீவ் காந்தி சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. போட் ஹவுஸ் எல்லாம் இந்த சைடு போகணும். நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்தோன்னே பார்த்தா ஊட்டி டாய் ட்ரெயின் இருக்கு இல்லையா, ஹெரிட்டேஜ் ட்ரெயின். ஸோ ஊட்டி ஹெரிட்டேஜ் ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்கும். ஒரு 100 மீட்டர்ஸ் தான். இந்த சர்க்கிள்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் நடந்தாவே ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிடலாம். இங்கே பாருங்கள், நேஷ்னல் ஃப்ளாக் இருக்குல்ல. நம்ம ஐராவத் பஸ் கிளம்பிட்டோம். பெங்களூர் போகிற பஸ் இது. காலையில் 7:15 உங்களுக்கு ஊட்டி டு பெங்களூர் பஸ் இருக்குங்க. டே ஃபுல்லாகவே பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்கள் லோக்கல் பஸ்ஸஸில் கூட படகு இல்லத்துக்கெல்லாம் போகலாம், போட் ஹவுஸ்க்கெல்லாம். ஸோ பேக் பேக்கராக பட்ஜெட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணோன்னா நம்ம சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். டூர் பேக்கேஜ் தான் எடுத்துகிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இப்போ வாங்க நாம் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஊட்டியோட நீல்கிரி மவுண்டைன் ரயில்வே ஸ்டேஷனுங்க. இங்கே பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. இங்கே இன்னொரு ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு பணம் தேவைப்பட்டுச்சுன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளேயே 2 ஏடிஎம்ஸ் இருக்குது. டவுனுக்குள்ளே எங்கே இருக்குதுன்னு தெரியல. ஸோ நமக்கு லேண்ட்மார்க் லொக்கேஷன்னா ரயில்வே ஸ்டேஷன் தான். ஸோ சூப்பராக ஞாபகம் வச்சுக்குங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி சூப்பராக ஒரு ரோஸ் கார்டன் பண்ணி வச்சுருக்காங்க. செம்ம அழகாக இருக்குது. இதுவே ஒரு குட்டி பொட்டானிக்கல் கார்டன் மாதிரி இருக்குங்க. வேறு லெவலு. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நாம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளே வந்தாச்சு. ஸோ நீங்கள் ஊட்டிக்கு வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய விஷயத்தில் இந்த டாய் ட்ரெயின், ஹெரிட்டேஜ் ட்ரெயினும் ஒன்றுங்க. இங்கேருந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷன்ஸ்க்கு போயிட்டு வரலாம். செம்ம ஃபன் ரைடாக இருக்கும். ஒன் ஆஃப் த மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஊட்டி வந்தால் ஊட்டி டாய் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸு.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளே வந்த உடனேவே வந்து உங்களுக்கு டிக்கெட் கவுண்டர்ஸ் இருக்கும். இங்கே பாருங்க, ஆல்ரெடி மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க காலையில் 7:15க்கு. ஸோ காலையில் 8 o'clock இருந்து தான் வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறைய கூட்டமாக இருக்கும். 7:30க்கு வந்து நீங்கள் க்யூவில் நின்றுக்கிறது நல்லது. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் டிக்கெட் கவுண்டர்ஸ் எல்லாம் தாண்டிட்டு உள்ளே போனால் நம்ம அழகிய டாய் ட்ரெயினோட பிளாட்ஃபார்ம் இதுதான். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இங்கே பாருங்க, பழைய காலத்து இன்ஜின் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. இயற்கை எழில் கொஞ்சம் உதகமண்டலத்தோட டாய் ட்ரெயினோட பிளாட்ஃபார்ம் ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற பிளாட்ஃபார்ம்ங்க. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, வேறு லெவலு. 7:28 ஆகுது. உதகமண்டலம் ரயில்வே ஸ்டேஷனோட பிளாட்ஃபார்ம்ஸ் பாருங்கள், செம்ம பியூட்டிஃபுல். இங்கேயும் வந்து 1 ஸ்டேஷன் 1 ப்ராடக்ட் ஷாப் வச்சுருக்காங்க. வேறு லெவல் பண்ணுறாங்க இந்தியன் ரயில்வேஸு. இது செம்ம சூப்பர் இனிஷியேட்டிவ். அந்தந்த ஊரோட ஸ்பெஷாலிட்டி ஐட்டம்ஸ் சேல் பண்ணுறதுக்காக ரயில்வே ஸ்டேஷனில் இந்த ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஹோம்மேட் சாக்லேட்ஸ் எல்லாம் விற்றுட்ருக்காங்க. ஒரிஜினல் ஊட்டி சாக்லேட்ஸ் அண்ட் குக்கீஸ் அவைலபிள் ஹியர் அப்படின்னு போட்டிருக்காங்க. வேறு லெவலில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள். நம்ம நார்த் இந்தியாவில் டார்ஜிலிங், ஜல்பாய்குரி இங்கே தான் டாய் ட்ரெயின் போகும். சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உதகமண்டலத்தில் தான் வந்து டாய் ட்ரெயின் இருக்குது. இது மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டி வரைக்கும் வருங்க. இதுதான் வந்து லாஸ்ட் ஸ்டேஷன் ஹில்லில். கீழே பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகும், குன்னூர் வழியாக வரும். வேற லெவலில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கேயும் பின்னாடியே ஹோட்டல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக. நான் உங்களுக்கு லார்ஜஸ்ட் பட்ஜெட் ஹோட்டல்ஸ் பற்றி வெளியே போயிட்டு காமிக்கிறேன். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே அவைலபிளாக இருக்கும். ஸ்டேஷன் மாஸ்டர் பேசிகிட்டு இருக்காரு பேசஞ்சர்ஸ் கூட. உதகமண்டலம் ரயில்வே ஸ்டேஷனே பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் லொக்கேஷன் மாதிரி தாங்க இருக்குது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது வேலி மேலே. ஐயோ, வேற லெவலு. இங்கே பாருங்கள், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து நிறைய எலிஃபென்ட்ஸ் எல்லாம் கிராஸ் பண்ணும் ரயில்வே ட்ராக்ல. அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி அவேர்னஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ரயில் வில் வெயிட் டில் எலிஃபென்ட் பாஸ் த கேட். ஸோ எலிஃபென்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு, இல்லை வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. வண்டி நிறுத்தி அதுக்கப்புறம் தான் போகும். வின்டேஜ் என்ஜின்ஸுங்க. இது ஃபுல்லாகவே வந்து ஸ்டீம் இன்ஜினில் ஓடுற ட்ரெயின், நம்ம டாய் ட்ரெயின். இப்போ டீசல் இன்ஜின் மாற்றிட்டாங்களான்னு தெரியல, பட் இன்னுமே வந்து ஸ்டீம் இன்ஜினில் தான் நம்ம டாய் ட்ரெயின் ஓடிட்டுருக்குங்க. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே பார்த்துட்டு மறுபடியும் வெளியே போயிட்டுருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஊட்டி வந்தால் டாய் ட்ரெயின் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஆல் த வே மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்தாலும் சரி, இல்லைப்பா எனக்கு ஜஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னா கூட ஊட்டி வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு நீங்கள் பஸ் கூட இல்லை ஆட்டோ கூட எடுத்துகிட்டு திரும்பி வந்துடலாம் ஊட்டி மேலே. ஸோ ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பக்கம் கிடைக்காது உங்களுக்கு இந்த சான்சஸ். ஊட்டி மாதிரியான பிளேசஸில் மட்டும்தான் வந்து இந்த டாய் ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. ஊட்டி டாய் ட்ரெயின் பற்றின விளாக்ஸும் வந்து நான் ஊட்டி பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன். பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ இப்போ நாம் ஊட்டி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே போயிட்டுருக்கோம். இன்னும் உங்களுக்கு காட்ட வேண்டியது வந்து லைக் ஸ்டேக்கான பிளேசஸ் தான். ஸோ அதுவும் காமிச்சிட்றேன் உங்களுக்கு. ஸோ தட் ஆஸ் அ பேக் பேக்கராகவோ இல்லை சோலோ ட்ராவலராகவோ இல்லை குரூப்பாகவோ வந்தால் உங்களுக்கு ஈஸியாக என்னென்ன அம்யூனிட்டிஸ் எல்லாம் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு கிளியர் ஐடியா கிடச்சிருங்க.
ஸோ இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மறுபடியும் என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சுங்க, இந்த பார்க் இருக்கிற இடத்துக்கு. ஸோ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான ஹோட்டல்ஸ் அண்ட் லாட்ஜஸ் இருக்கும். 500லேருந்து ஆரம்பிக்கும் உங்களுக்கு. 500லேருந்து 1500 to 2000 வரைக்குமே வந்து உங்களுக்கு ரூம்ஸ் அவைலபிளாக இருக்கும். இந்த ஸ்ட்ரெச் பார்த்தீங்களா, இந்த ஆர்ச்சிலிருந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹோட்டல்ஸ் அண்ட் லாட்ஜஸ் தான். ஸோ உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ரயில்வே ஸ்டேஷன் வெளியவே பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஷேர் ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்கும் சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு, சிட்டி டூரெல்லாம் போகிறதுக்கு. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்ஸிஸும் அவைலபிளாக இருக்கும். ஸோ டாக்ஸிஸும் எடுத்துக்கலாம் நீங்கள். அதுக்கு பின்னாடியே பார்த்தா நிறையா ஹோட்டல்ஸ், டார்மிட்ரிஸ், லாட்ஜஸ்ன்னு நிறையா அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு ஸ்டேக்கும் பிரச்சனையே இல்லைங்க. ஸோ நாம் இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே வந்துட்டு சர்க்கிளில் இருக்கோங்க. ஸோ சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்ட் பார்த்தாச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டெம்போ ட்ராவலர்ஸும் அவைலபிளாக இருப்பாங்க. இன்கேஸ் நீங்கள் 10 and above மெம்பர்ஸ் வந்தீங்கன்னா நீங்கள் டெம்போ ட்ராவலர்ஸும் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே ஹையர் பண்ணிக்கலாம். ஸோ இது நம்ம லோக்கல் பஸ்ஸஸ், ஊட்டிக்குள்ளே ஓடுற லோக்கல் பஸ்ஸஸ். ஸோ பேக் பேக்கர்ஸ், சோலோ ட்ராவலர்ஸ்க்கு லோக்கல் பஸ்ஸஸ் ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இங்கே பாருங்கள், மக்கள் இந்த நேரம் இருந்து தான் வராங்க, ஹோட்டல்ஸ் லாட்ஜஸ்ல இருந்து. ஸோ நாமளும் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். நாம் ஸ்டே பண்ணது வந்து 600 ருபீஸ்க்கு ஸ்டே பண்ணோங்க 1 டேக்கு. பட் 500லேருந்தே அவைலபிளாக இருக்குது. நான் வந்த டைமுக்கு அவைலபிளாக இல்லை, லேட் ஈவினிங் வந்ததுனால மழையும் வேறு பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ நம்மளால் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. அதனால நம்ம 600 ரூம்லேயே ஸ்டே பண்ணிட்டோம். பட் உங்களுக்கு 500லேருந்தே கூட ஸ்டேக்கான ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கும். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ ஃபுட்டுக்கும் வந்து உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. எக்கச்சக்கமான ஹோட்டல் ஸ்டே பண்ணுற இடத்துலையே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் இங்கேயே வந்து ஸ்டே, ஃபுட் எல்லாமே பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் போட்டிருப்பாங்க. 500, 600, 700 பட்ஜெட் ஹோட்டல்ஸ். இங்கே நீங்கள் எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. எந்த ஹோட்டல் அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம் ஸ்டேக்கு. அதுக்கப்புறம் திரும்பி போகிறதுக்கு உங்களுக்கு ஆம்னி பஸ்ஸில் போகணுன்னா இந்த மாதிரி ட்ராவல்ஸும் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ எஸ்ஆர்எஸ் மட்டும் இல்லை, பின்னாடி எஸ்ஜிடி ட்ராவல்ஸ், ஸ்ரீ ராகவேந்திரா ட்ராவல்ஸ்னு நிறைய ட்ராவல்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம கர்நாடகா பஸ் ஒன்று கிளம்பி போயிட்டுருக்கு. இது வந்து ஹாசன் போகிற பஸ்ஸு, மைசூர் வழியாக வேறு லெவலில் இருக்கும் ரூட்டு. நாம் இந்த மாதிரி ஒரு பஸ்ஸில் தான் மைசூர் போகிறோம் இப்போது. ஸோ இங்கே பாருங்கள், ட்ராவலர்ஸ் வந்துட்டு, ஸோ இந்த மாதிரி நிறையா பீப்புள் இருப்பாங்க ரூம்ஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே அவைலபிளாக இருந்தால் புக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பர்சன்ஸோட ஹெல்ப் எடுத்துக்கலாம், டூரிஸ்ட் கைட்ஸு. பட் நீங்கள் பக்கத்துலேயே ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு இங்கே செக் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஊட்டி வந்து இறங்கின உடனே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது, பேசிக் ஃபெசிலிட்டிஸ் லைக் ஸ்டே, ஊர் சுற்றி பார்க்குறது, டாய் ட்ரெயின், ட்ராவல்ஸு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சோலோ ட்ராவலராக வந்தாலும் சரி, பேக் பேக்கராக வந்தாலும் சரி, குரூப்பாக டூர் வந்தாலும் சரி, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பா கணேஷா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு நிறையா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு சூப்பரான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். அன்டில் தென் டேக் கேர், சியர்ஸ்.